இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்க ஜெல்லி மிஷன் குவாரிக்கு தான் வந்துக்கிறோம். கிட்ட போய் பார்த்தா செம பெரிய பள்ளமா இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். பாத்தீங்கன்னா எங்க ஊர் மலைங்க கொஞ்சம் கொஞ்சமா ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆகிட்டாங்க தரமாட்டமா. மலையை பாத்தீங்கன்னா 10 வருஷமா ஆயிடுச்சுன்னு வராங்க. ஒரு நாளைக்கு 5000 லாரில இருந்து 10,000 லாரி போயினே இருக்குதுங்க. எம்சாண்டு ஜெல்லி எல்லாமே இங்க ஒரு பாறையும் ராட்சத பாறை மாதிரி இருந்துச்சுங்க. அந்த பள்ளத்தாண்டு போய் பார்த்தா 100 அடிக்கு மேல இருக்கும். நம்ம கல்லு தூக்கி போட்டா கூட கண்ணுக்கே தெரியல கல்லு, அவ்வளவு பெரிய பள்ளங்க. நோண்டினே போயிட்டு அடியில ஊத்து சம ஊத்துங்க. தண்ணி ஃபுல்லா ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருந்துச்சு. நம்ம வீடியோல பாக்கிறதுக்கு தான் பள்ள சின்னதா இருக்குது. கல்லு தூக்கி போட்டா போறதுக்கே 5 நிமிஷம் ஆகும். நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா 3 மலை இருக்குது. 2 மலை அழிச்சிட்டாங்க, 3வது மலை தாங்க இது.